இரு தவளைகளும் வெண்ணெயும். ஒரு காலத்தில் துள்ளி விளையாடும் இரண்டு தவளை நண்பர்கள் இருந்தார்கள். அவர்கள் எப்பொழுதும் சந்தோஷமாக வயல்வெளிகளிலும் பூக்கள் நிறைந்த புல்வெளிகளிலும் ஒன்றாக துள்ளித் திரிவார்கள். அந்த இடம் பசுமையாகவும் சூரிய ஒளிபட்டு பிரகாசமாகவும் இருந்தது. ஒரு நாள் அந்த இரண்டு தவளைகளும் துள்ளி விளையாடும்போது எதிர்பாராத விதமாக ஒரு பெரிய பழைய பாணியிலான வெண்ணெய் குடுவைக்குள் விழுந்துவிட்டன. அவர்கள் இருவரும் தலைகீழாக அந்த குடுவைக்குள் விழுந்ததும் சுற்றிலும் பால் தெறித்தது. இப்போது அந்த இரண்டு தவளைகளும் கெட்டியான வெண்மையான வெண்ணெய்க்குள் இருந்தார்கள். அவர்களின் தலைகள் மட்டும் மேற்பரப்பில் தெரிந்தன. ஒரு தவளை மிகவும் பயந்து போய் தோல்வியை ஒப்புக்கொண்டது போலத் தெரிந்தது. ஆனால் மற்ற தவளை கவலைப்பட்டாலும் எப்படியாவது வெளியேற வேண்டும் என்ற எண்ணத்துடன் இருந்தது. முதல் தவளை கண்ணீர் மல்க நம்பிக்கையை இழந்துவிட்டது. மெதுவாக அந்த வெண்ணெய்க்குள் மூழ்க ஆரம்பித்தது. அதன் கண்கள் சோகத்தில் மூடிக்கொண்டன. ஆனால் இரண்டாவது தவளை விடாப்பிடியாக தன் கால்களை வேகமாக உதைத்துக் கொண்டிருந்தது. அதைச் சுற்றியிருந்த வெண்ணெய் கலங்கி நுரைக்க ஆரம்பித்தது. அந்த தவளையின் பலமான கால்கள் வேகமாகச் சுழற்றுவது தெரிந்தது. மேலே இருந்து வந்த ஒளி அந்த அடர்த்தியான வெண்ணெய் திரவத்தையும் உருவாகும் நுரைகளையும் சுழலும் இயக்கத்தையும் தெளிவாகக் காட்டியது. திடீரென்று அந்த தவளை தன் கால்களுக்கு கீழே ஏதோ கெட்டியான பொருள் உருவாகுவதை உணர்ந்தது. ஆச்சரியத்துடனும் நம்பிக்கையுடனும் தன் பாதங்களை பார்த்தது. அதற்கு கீழே வெளிரிய மஞ்சள் நிறத்தில் வெண்ணெய் திரண்டு கெட்டியாகியிருந்தது. அந்த தவளை இப்போது அந்த திடமான வெண்ணெய் கட்டியின் மேல் கம்பீரமாக நின்று கொண்டு குடுவையின் விளிம்பை எட்டிப் பார்த்தது. அதன் முகத்தில் அளவில்லாத நிம்மதியும் புதிய நம்பிக்கையும் தெரிந்தது. வெற்றியின் ஆனந்தத்தில் அந்த தவளை தன் முழு பலத்தையும் பயன்படுத்தி குடுவையிலிருந்து வெளியே ஒரு பெரிய குதிப்பை நிகழ்த்தியது. அதன் உடல் காற்றில் பறக்க பின்னணியில் அசைவுகள் மங்கலாகத் தெரிந்தன. வெற்றிகரமாக வெளியே குதித்த அந்த தவளை இப்போது வெண்ணெய் குடுவையின் அருகில் தரையில் உட்கார்ந்திருந்தது. அந்த குடுவையை திரும்பிப் பார்த்தபோது அதன் முகத்தில் ஒரு ஆழ்ந்த சிந்தனையும் வெற்றியின் நிம்மதியும் ஒருங்கே கலந்திருந்தது. நீதி. விடாமுயற்சி இருந்தால் வெற்றி நிச்சயம்.